மகாவிஷ்ணு, உமா மகேஸ்வரன், முருகன் ஆகிய 3 தெய்வங்களுக்கும் உகந்த நாள் இந்த மாசி மாதத்தில் வரும் மாசி மகம். கும்பராசியில் சூரியன் இருக்கும்போது சந்திரன் சிம்மராசியில் மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். இந்நாளை மாசி பௌர்ணமியுடன் கூடிய மாசி மகமாக திகழ்கிறது. உமாதேவியார் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் தட்சனின் மகள் தாட்சாயினியாக அவதரித்தார் என்பதால் மிகவும் புண்ணிய நாளாக இது கருதப்படுகிறது. பெண்களுக்குரிய விரத தினமாகவும் போற்றப்படுகிறது. பாதாளத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் மாசி மகத்தன்றுதான். இந்நாள் முருகப்பெருமானுக்கும் உகந்த நாளாகும். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் என்ற பெயரும் முருகனுக்கு உண்டு. இதற்கு காரணமான தந்தைக்கு முருகன் மந்திர உபதேசம் செய்த நாளும் மாசி மகம்தான். இப்படி முப்பெரும் தெய்வங்களுக்கு உகந்த இந்த நன்னாள் தோஷம் நீக்கும் புண்ணிய நாளாக கருதப்படுகிறது. இந்நாளில் புண்ணிய ஸ்தலங்களை தரிசிப்பதும் புண்ணிய நதிகள் தீர்த்தங்களில் நீராடுவதும் நமது பாவங்களை போக்கும் என்பது ஐதீகம். 12 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும் குடந்தை மகாமக தீர்த்தவாரி நடப்பதும் இந்நாளே. இந்த மக நாளில் நதி, கடல், குளம், புண்ணிய தீர்த்தங்கள், கும்பகோணம், ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் தர்ப்பணம், பிதுர்க்கடன் செய்வது நன்மை தரும். பிறவி பெருங்கடலில் வீழ்ந்து துன்பக் கடலில் இருக்கும் ஆன்மா இறைவனது அருட்கடலை வேண்டும் நாளே மாசி மகத்தின் சிறப்பு. இந்த நாளை கடலாடும் நாள் என்றும் தீர்த்தமாடும் நாள் என்றும் சொல்வார்கள். புண்ணிய இடங்களில் தீர்த்தமாட முடியாதவர்கள் விரதமிருந்து கோவிலுக்கு சென்று உமா மகேஸ்வரனை தரிசிப்பர். தமிழகத்தை பொறுத்தவரை கும்பகோணத்தில் மாசி மகம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வட இந்தியாவில் கும்பமேளா என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறார்கள். பிற ஸ்தலங்களில் செய்த பாவம் காசியில் தீரும், காசியில் செய்த பாவம் கும்பகோணத்தில் நீங்கும் என்பதே கும்பகோணத்தின் சிறப்பு. ஆண்டுதோறும் மாசி மகம் வந்தாலும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் சிம்ம ராசியில் இருக்கும் போது வருவது மகாமகமாகும். அன்றைய தினம் மட்டும் பல லட்சம் பேர் மகாமக குளத்தில் நீராடுவர். மாசி மகம் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. இந்நாளில் மாணவர்கள் தங்கள் இஷ்ட தெய்வங்களை, குல தெய்வங்களை வணங்கி பாடங்களை படித்தால் அறிவு விருத்தியாகும். மந்திர உபதேசம் பெறுவதும் மிகவும் சிறப்பு. கல்வி தொடர்பான செயல்களை தொடங்க வேண்டும் என்றால் மாசி மகத்தில் தொடங்குவது நன்று. தேவாரம், திருவாசகம், காயத்ரி மந்திரம், கந்த சஷ்டி கவசம் மற்றும் ஸ்தோத்திர பாடல்கள், ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், விஷ்ணு புராணம் போன்ற புத்தகங்களை படிப்பது பலன் கொடுக்கும். நம் முன்னோர்கள், தாய் தந்தையர் ஆகியோரை நினைத்து அன்னதானம், ஆடை தானம் செய்யலாம். இதனால் குடும்பத்தின் ஒற்றுமையும் சுபிட்சமும் நிலவும். மாசி மாதத்தில் கிரக பிரவேசம் செய்தால் சகல பாக்கியங்களும் ஏற்படும். வாடகை வீடு மாறவும் உகந்த நாள் இது. மாசி மாத சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்டால் தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அடிக்கடி கருச்சிதைவு ஏற்படுபவர்கள் மாசி மகத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் தோஷம் நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருச்செந்தூரில் மாசி மகம் மிகவும் பிரசித்தி பெற்றது. கடற்கரையில் முருகப்பெருமான் எழுந்தருளி தீர்த்தவாரி நடக்கும். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் மெரினா கடற்கரையில் எழுந்தருளி அருளாசி வழங்குகிறார். கடலூர் தேவனாம்பட்டினம் கடற்கரையில் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள், திருப்பாதிரி புலியூர் பாடலீஸ்வரர் என ஈசனும் பெருமாளும் ஒன்று கூடி எழுந்தருளி அருள் பாலிப்பது மிகவும் விசேஷம். மாசி மகம் வழிபாடும் சிறப்பும். மக நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்த நாள். நீர்நிலை உள்ள இடங்களில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இப்படி தீர்த்தவாரிக்கு பெயர் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் ஒன்று மகாபலிபுரம்.
இங்கு மாசி மகத்தன்று நீராடுவது ராமேஸ்வரத்தில் நீராடிய பலனை தரும். இதற்கு காரணமானவர் புண்டரீக மகரிஷிதான். திருப்பார்கடலில் பள்ளி கொண்டுள்ள பெருமாளின் காலடியில் அன்றலர்ந்த தாமரை மலரை வைத்து வணங்க வேண்டும் என்ற ஆவலில் இவர் மாமல்லை கடற்கரையில் மலரை வைத்துவிட்டு பார்க்கடலுக்கு வழி ஏற்பாடு செய்ய முயற்சித்தார். அதற்காக கடல் நீரை தொடர்ந்து இறைத்து கொண்டிருந்தார். இவரின் தளரா முயற்சியையும் தாளாத பக்தியையும் கண்ட திருமால் ஒரு முதியவராக உருக்கொண்டு முனிவரிடம் வந்து, எனக்கு பசியும் களைப்புமாக உள்ளது, ஊருக்குள் சென்று உணவு வாங்கி வாருங்கள், அதுவரை நானே கடல் நீரை உமக்காக இறைக்கின்றேன் என்று அனுப்பினார். முனிவரும் உணவு வாங்கி வந்து பார்த்தபோது கடல் உள்வாங்கி இருந்தது. முதியவரை காணோம். அப்போது ஒரு குரல் கேட்டது. முனிவர் அவ்விடத்தை பார்க்க தான் வைத்த மலரை பாதங்களில் வைத்து கொண்டு திருமால் தரையில் பள்ளிக்கொண்டு ரிஷிக்கு காட்சி தந்தார். ஸ்ரீமன் நாராயணனே தன் திருக்கரத்தால் நீர் இறைத்த இந்த அர்த்த சேது கடலில் மகத்தன்று நீராடுவது பெரும் புண்ணியம். ராமர் ராவணனை வதம் செய்வதற்காக சிவனருள் பெற வேண்டி அகத்திய முனிவரின் ஆலோசனையை நாடினார். அம்முனிவர் கும்பகோணம் வந்து சில காலம் தங்கி இத்தலத்தில் உள்ள காசி விஸ்வேஸ்வரரை வழிபட்டால் உருத்திராம்சம் பெறலாம் என கூறினார். அதன்படி ராமர் இங்கு வந்து விஸ்வேஸ்வரரை வழிபட்டு தன் உடலில் உருத்திர அம்சம் ஆரோகணிக்க பெற்றார். அதன் காரணமாக இவ்விடமும் காரோணம் என பெயர் பெற்றதாக கூறுவர். இதன் பழைய பெயர் திருக்குடந்தை காரோணம். மகாமக குளத்தின் வடகரையில் உள்ளது இக்கோவில். மாசி மகத்தில் விளக்கு ஏற்ற வேண்டும். ஸ்ரீரங்கத்திற்கு எவ்வளவு சிறப்புண்டோ அத்தனையும் கொண்ட சிறப்பான திவ்ய தேசம் திருக்கோஷ்டியூர். மந்திர உபதேசம் வேண்டி ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பியை 18 முறை தேடி வந்தது இங்குதான். உலக மக்கள் அனைவருக்கும் ஓம் நமோ நாராயணாய என்ற 8 எழுத்து மந்திரத்தை ராமானுஜர் உபதேசித்தார். இதில் ஓம் என்பது ஒரு எழுத்து. திருமந்திரம் விளைந்த திவ்ய தேசம் என்ற பெருமை இதற்குண்டு. பேரழகு கொண்டவர் என்பதால் இங்கிருக்கும் பெருமாளுக்கு சௌமிய நாராயணர் என்பது திருநாமம். பொதுவாக கோவில்களில் உற்சவர் விக்கிரகங்களை பஞ்சலோகத்தால் அமைப்பர். ஆனால் தூய்மையான வெள்ளியால் ஆன விக்கிரகம் இங்கு உள்ளது. இதை தேவலோக இந்திரனே தந்ததாக ஐதீகம். இப்பெருமானை திருமங்கையாழ்வார் வெள்ளியான் கரியான் மணிநிற வண்ணன் என்று போற்றுகிறார். இங்குள்ள தாயாருக்கு திருமாமகள், நிலமாமகள், குலமாமகள் ஆகிய பெயர்கள் உண்டு. மகாமக கிணறு என்னும் சிம்ம கிணறு இங்கு உள்ளது. இதில் மாசி மகத்தில் நீராடுவது சிறப்பு. மாசி மகத்தன்று இங்கு தெப்பத் திருவிழா நடைபெறும். சௌமிய நாராயணரிடம் ஏதாவது வேண்டுகோள் வைத்து அது நிறைவேறியவர்கள் தெப்பக்குளத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது. அந்த விளக்கை புத்திர பாக்கியம், திருமணம் போன்ற கோரிக்கைகளை வைப்பவர்கள் வீட்டிற்கு எடுத்துச் சென்று பூஜை அறையில் வைத்துக் கொள்ளலாம். வேண்டுதல் நிறைவேறியதும் அடுத்த மாசி மகத்தன்று மீண்டும் அந்த விளக்குடன் மேலும் 3 அல்லது 5 அகல் விளக்குகளை ஏற்றி வைப்பது மரபாகும். மாசி மகம். புனித நீர்நிலைகளில் மகம் நீராடலுக்கு மிகவும் புகழ்பெற்றது கும்பகோணம் மகாமக குளம். இக்குளத்தில் 20 புனித தீர்த்த தேவதைகளின் தீர்த்த கிணறுகள் உள்ளன. அவை அனைத்திலும் மாசிமக நட்சத்திரத்தன்று உடலுக்கு வலிமையும் புனிதத்தையும் தரக்கூடிய அற்புதமான காந்த சக்தி இயற்கையாகவே தோன்றுவதாக ஞான நூல்கள் கூறுகின்றன. மேலும் புண்ணிய நதிகள் அனைத்தும் அங்கு எழுந்தருள்வதாக ஐதீகம். மகம் நட்சத்திரத்தன்று மகாமக குளத்தில் நீராடி குளத்தை 3 முறை வலம் வந்தால் கைலாயத்தை வலம் வந்த பலன் கிட்டும் என்றும், இக்குளக்கரையில் தேவ விற்பன்னர் உதவியுடன் மறைந்த முன்னோர்களுக்கு பிதுர் பூஜை செய்து வழிபட்டால் முன்னோர்களின் ஆசை கிட்டும். இதனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்படும். இந்நாளில் இங்கு தீர்த்தவாரி நடைபெறும்.
குடந்தை திருத்தலத்தில் அருள் புரியும் எல்லா சிவாலயங்களிலிருந்தும் சுவாமியின் உற்சவ திருமேனிகள் ஊர்வலமாக மகாமக குலத்திற்கு வருகை தந்து சுபவோரையில் வழிபாட்டுடன் தீர்த்தவாரி காண்பார்கள். இதேபோல் அங்குள்ள பெருமாள் கோவில்களில் எழுந்தருளியுள்ள தெய்வ திருமேனிகளும் சக்கர படித்துறைக்கு வந்து சேர தீர்த்தவாரி மிகச் சிறப்பாக நடைபெறும். அந்த சுப வேளையில் பக்தர் பெருமக்கள் தீர்த்தவாரியில் கலந்து கொண்டு நீராடி புனிதம் பெறுவார்கள். அமுதம் வேண்டி திருப்பார்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த போது வெளித்தோன்றிய மகாலட்சுமியை மகாவிஷ்ணு திருமணம் செய்து கொண்டதனால் விஷ்ணு சமுத்திரராஜனின் மருமகனானார். மகாவிஷ்ணு தன் மகளை மணந்து கொண்டு வைகுந்தம் சென்று விட்டால் இனி நாம் அவரை எப்படி அவர்களை தரிசிப்பது என சமுத்திரராஜன் வருந்தினார். தந்தையின் மனக்குறையை லட்சுமி விஷ்ணுவிடம் கூறினாள். திருமால் ஆண்டிற்கு ஒரு முறை மாசி மகம் தினம் தாம் கடற்கரைக்கு வந்து தரிசனம் தருவதாக வரமருளினார். மீனவ குலத்தில் அவதரித்த கருணாச்சாகரியான அம்பிகையை மணக்க காலம் கனிந்த போது ஈசன் மீனவர் போல் வேடமிட்டு அம்பிகையின் இருப்பிடம் சென்றார். அங்கு அவர் ராட்சத திமிங்கிலத்தை அடக்கி மீனவர் தலைவனுக்கு காட்சி கொடுத்து மீனவ பெண்ணை மணந்தார். மீனவர் தலைவன் இறைவனை நோக்கி தங்கள் தரிசனம் அடிக்கடி கிடைக்க அருள் புரிய வேண்டும் என வேண்டினார். அதற்கிணங்க ஈசன் மாசி மகத்தன்று கடல் நீராட வருவேன் என்று அருள் புரிந்தார். மாசி மகம் தினத்தன்று ஈசன் வேடமூர்த்தியாகவும் அன்னை மீனவ பெண்ணாகவும் கடற்கரைக்கு சென்று அருள்பாலிப்பதாக ஐதீகம். மாசி மகத்தில் புண்ணிய தீர்த்தங்களை தரிசிப்பதும் தொடுவதும் பருகுவதும் அதில் நீராடுவதும் புண்ணியத்தை தரும், பாவங்கள் தொலையும். இத்தினத்தில் தீர்த்த கரைகளில் தர்ப்பணம் பிதுர்க்கடன் ஆகியவை செய்தால் அவர்கள் பாவங்கள் நீங்கி நற்கதி பெறுவர் என்பது நம்பிக்கை. திருமணமானவர்கள் தங்கள் மனைவியுடன் நீராட வேண்டும் என்றும் ஆண் குழந்தை வேண்டுபவர்கள் இந்நாளில் முருகனை வேண்டி விரதமிருந்து வழிபட வேண்டும் என்றும் சாஸ்திரம் கூறுகிறது. இந்நாளில் பிறந்த சிம்மராசி அன்பர்கள் அனைவரும் இந்த மாசி மகத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வது அவசியம். அன்றைய தினம் இறை வழிபாடும் இறை தரிசனமும் அடுத்த ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு தேவையான மன வலிமையை தரும். மக நட்சத்திரத்தை பித்ரு தேவதா நட்சத்திரம் என்றும் அழைப்பார்கள். உலகத்தை இறைவன் படைப்பதற்கு முன்பு பித்ரு தேவனை உருவாக்கிய பிறகே தேவர்களையும் மனிதர்களையும் மற்ற உயிரினங்களையும் உருவாக்கினார் என்கிறது சாஸ்திரம். இதனால் முதல் மரியாதையானது மக நட்சத்திரத்திற்கு உரிமை உடைய பித்ரு தேவனுக்குத்தான். இந்த பித்ரு தேவதாதான் முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தியை தருகிறது. முன்னோர்கள் ஆத்ம சாந்தியுடன் இருந்தால்தான் அவர்களுடைய வம்சம் சுபிட்சமாக இருக்கும். பித்ரு தேவனின் ஆசியும் கிடைக்கும். மாசி மகம் தினத்தன்று பித்ருக்களுக்கு பூஜை செய்து புனித நதிகளில் நீராடுவதை பிதுர் மகா ஸ்நானம் என்கிறது புராணம். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த மாசி மக நாளன்று இறை வழிபாடும் தீர்த்த நீராடலும் செய்து இறைவனின் திருவருளை அனைவரும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.